மாவட்ட உதவி அரசாங்க அதிபர் மாவட்ட செயல் திட்ட அதிகாரி நுவரெலியா மாவட்டத்தினுடைய செயல் திட்டத்தின் கூடமைப்பு அதிகளுக்கு மத்தியிலே எங்களுடைய அத்தனை உள்ளங்களும் இந்த செயல் திட்டங்களாகவே நாங்கள் கருதுகிறோம். அத்தனை உள்ளங்கள் நமக்கு தெரியும் நம்ம மலையக வரலாறு எடுத்துக்கொள்ள போனா 200 வருஷத்துக்கும் கூட. அதே போல இந்த நாட்டு ஆட்சியாளர்கள் நம்மட நாட்டை கையில் எடுத்தும் 76 வருஷத்துக்கும் மேல நம்மட தலைமுறைகள் 3-4 தலைமுறைகளை நாங்கள் இந்த தேயிலை செடிக்கு உரமாக்கின மக்கள் நாங்கள். ஆனாலும் அன்றைக்கு எங்களை இங்கே இந்த மலையகத்துக்கு வேலை கொண்ட அந்த நாட்கள்ல இருந்து எங்களுக்கு இருக்கிற நிறைய கனவுகள் இருக்குது. அதுல ஒரு கனவு தான் உண்மையில நம்ம ஒரு தனி வீட்டிலையா இல்லைன்னா சொந்த வீட்டில் நாங்கள் வாழணுன்ற ஒரு தேவை. தொடர்ச்சியாக நாங்கள் லைன் குடியிருப்புகள்ல இருக்கிறோம். இதுல வர நிறைய பிரச்சனைகள் நமக்கு தெரியும். சில தோட்டங்கள்ல உள்ள சில லைன்களை எடுத்துக்கொள்ள போனா 12 வீடு 24 வீடு இருக்கும். இந்த பக்கம் 12 வீடு, அந்த பக்கம் 12 வீடு, ஒரு காம்பரா, ஒரு கிச்சன், குசினி. இதுல உயிர் வாழையிலுமான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி நிறைய தோட்டங்கள்ல எடுத்துக்கொள்ள போனா வீடு இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த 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 தருணத்துல எங்களுக்கு இருந்த பெரிய கனவு ஒண்ணு, எங்களுக்கு தனியா வீடு ஒண்ணு, சொந்த வீடு ஒண்ணு வேணும்ன்றது. அது மாத்திரமல்ல, தோட்டப்புறங்களை எடுத்துக்கொள்ள போனா விசேஷமா ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொன்னா அதுவும் எங்களுக்கு கனவு தான். ஒரு நல்ல ஆசிரியர்களோட நல்ல வசதிகளோட ஒரு பாடசாலை, ஒரு ஸ்கூல்னா அதுவும் எங்களுக்கு கனவு தான். நாங்க பிறந்ததுல இருந்து இறக்குற வரையும் சிலருக்கு நாங்க போற வர ரோட்டு, இப்ப நாங்க வந்த ரோட்டும் அப்படித்தான் இருக்கு. நான் பரம்பரையா இந்த நாட்டுட வருமானத்துல 3/2 பங்கு, 4/3 பங்கு தேடி கொடுத்த மக்கள் நாங்க. ஆனா இது எல்லாமே எங்களுக்கு கனவா தரேன். ඒතර 2014 ඉඳලා අද ඇවිල්ලා 2026 කාල සීමාව ඇතුළෙම ඔබට ඔබගේ නිවසක ප්‍රශ්නය, නිවසක අයිතිය පිළිබඳ හීනය සැබෑ කරගන්න බැරි වෙලා තිබුණා. ඔබගේ හිත ඇතුලේ ගොඩාක් ප්‍රශ්න තිබුණා. නිවසක් නැති වුණාම ඇති වෙන ප්‍රශ්න අපි දන්නවා. සියලු ප්‍රශ්න ටික විසඳ ගන්න බැරි වෙන ප්‍රශ්න ගොඩ ගැහෙනවා. ඉතින් ඒ වගේ තත්ත්වයක් ඇතුලේ ඉඳලා අපි අද ඇත්තටම සතුටු වෙනවා. ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව විදියට අපි සතුටටපත් වෙනවා. දීර්ඝ කාලයක් තිස්සේ සබා දහමේ අභියෝග වලට යටත් වෙලා නිවසක ප්‍රශ්නයක් විසඳා ගන්න බැරි හිටපු ඔබ 24 දෙනෙකුට අද නිවාස අයිතිය ලබා දෙන්න, තමන්ට ලස්සන නිවසක් හදා ගන්න, දාලා අයිතිය තහවුරු කර ගන්න අවස්ථාව ලබා දීමට හැකියවීම සම්බන්ධයෙන් අපි ස්තුතිවන්ත වෙනවා. සතුටු වෙනවා. විශේෂයෙන්ම ජනාධිපතිතුමා ඇතුළු අමාත්‍යාංශයට සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා. සර පද්ධතියට හානි වෙච්ච නගරය දිස්ත්‍රික්කය කොහෙද? නුවරඑළිය. 187 තැනකින් කඩලා ගිහලා තියෙනවා ප්‍රධාන පාරවල්. ඒ පාරවල් ටික හදන්න මේ ආණ්ඩුවට අලුතෙන් අපිට දාන්න සිද්ධ වෙලා තියෙනවා බිලියන 24ක්. බිලියන 24ක්. ලංකාවේම දිස්ත්‍රික්ක ඔක්කොටම පාරවල් ටික හදන්න යන්නේ බිලියන 76යි. මාර්ග සංවර්ධන අධිකාරියට අයිතිය විතරයි. ඒකෙන් 24ක් ඕන නුවරඑළියට.